இந்த சொசைட்டிக்காக சாக்ரிஃபைஸ் பண்ண நிறைய பேரை நம்ம பார்த்துருப்போம். அப்படி ஒரு பொண்ணோட கதையை இந்த வீடியோவில் பார்க்கலாம் வாங்க. லெட்ஸ் வெல்கம் டு த வீடியோ குட்டி ஸ்டோரி சீரிஸ் பார்ட் 2. 7 செப்டம்பர் 1963 நீர்ஜா சண்டிகரில் பிறந்து அங்கேயே அவங்களோட ஸ்கூலிங்ஸையும் முடிக்கிறாங்க. அண்ட் தென் மும்பையில் அவங்களோட காலேஜையும் முடிக்கிறாங்க. அப்பா பேர் ஹரிஷ் பேனட், அம்மா பேர் ரமா பேனட், பிரதர்ஸ் பேர் அகில் அண்ட் அனீஷ் பேனட். நீர்ஜா தன்னோட 22 வயசுலேயே கல்யாணம் பண்ணி 2 மாசத்துல டவுரி ப்ராப்ளம்ஸால டிவோர்ஸ் பண்ணுறாங்க. மாடலிங்கில் தன்னோட கெரியரை ஸ்டார்ட் பண்ண நீர்ஜா கொஞ்ச நாளே பேன் அண்ட் ஃப்ளைட்க்கு ஏரோஸ்டராகவும் ஜாயின் பண்ணுறாங்க. 5 செப்டம்பர் 1986 டிஃப்ரெண்ட் கண்ட்ரீஸ்லேருந்து பேசஞ்சர்ஸ் இருக்கிற நிலையில் கராச்சியில் லேண்ட் ஆயிருந்த பேனாம் ஃப்ளைட் ஹைஜாக் பண்ணப்படுது. 17 ஹவர்ஸ் ஃப்ளைட்குள்ளேயே இருந்த ஹைஜாக்கர்ஸ் பொறுமையை இழந்து கன் ஷூட் பண்ண ஸ்டார்ட் பண்ணுறாங்க. அப்போ பேசஞ்சர்ஸ் எமர்ஜென்சி எக்ஸிட் வழியாக காப்பாற்றின நீர்ஜா தான் இறங்க வேண்டிய சுச்சுவேஷன் வரும்போது 3 குழந்தைங்க டெரரிஸ்ட்டை மாட்டிருக்கிறத கவனிக்கிறாங்க. அவங்களை காப்பாற்றுற முயற்சியில் புல்லட் பட்டு தன்னோட 22 வயசில் இறந்து போகிறாங்க. இவங்களோட இந்த செயலை பாராட்டும் விதமாக நம்மளோட இந்தியா இவங்களுக்கு அசோக் சக்ரா விருது வழங்கியும் பெருமைப்படுத்திருக்காங்க. ஸ்டே டியூன் ஃபார் மோர் இன்ஃபர்மேஷன்.